ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா தட்டைனும் சொல்லலாம், ஓட்டு வடைனும் சொல்லலாம். இந்த ரெசிபியை 10 நிமிஷத்துலேயே வீட்டில் சூப்பராக டக்குன்னு செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். இதுக்கு 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். வறுத்து எடுத்துக்கோங்க அரிசி மாவை. கடலைப்பருப்பு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் உடைச்ச கடலையை வறுத்து பவுடர் ஆக்கி வச்சிருக்கேன். 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாவை ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சிருக்கேன். இது மாதிரி இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துப்போம். அந்த பவுலில் நம்ம வறுத்து வச்சிருக்க அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். இது 100 கிராம் போல இருக்கும் அரிசி மாவு. இது கூட ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சிருக்க காஞ்ச மிளகா, 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், உளுத்தம்பருப்பையும் உடைச்சக்கல்லையும் வறுத்து அரைச்சிருக்கேன். அது ஒரு 1/2 ஸ்பூன் போல ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்துருக்க கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் தேவைன்னா வெறும் மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்மளோட தட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி மேலே ஒரு வாட்டி 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். இப்போ அந்த தட்டையை ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக தட்டுறதுக்கு இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதில் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவை குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் ஏதாச்சும் கிண்ணம் எடுத்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். கவரில் எண்ணெய் தேய்ச்சிருக்கிறதுனால கவர்லேயும் ஒட்டாது. இப்போ எல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் இதை போட வேண்டியது தான். நல்லா ஓட்ட வந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே இதை நம்ம எடுத்துடலாம். 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக எல்லா தட்டையும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் போல தான் ஆகும் இது செய்யறதுக்கு. ஈவினிங்கில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் நம்மளோட பசங்களுக்கு.